கோழி எல்லாம் நம்ம பிச்சு எடுத்தாச்சு. Hi guys, welcome to YouTube. I am Sambath and சிவகண்ணன். சிக்கன் முட்டை பொடிமாஸ் பண்ண போறோம். முழுசா வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பச்சை தண்ணி, கோழியை முழுசா தண்ணிக்குள்ள போட்டு வேக வச்சிடலாம். அரைச்ச பூண்டு, அரைச்ச இஞ்சி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கல்லுப்பு, கருவேப்பிலை போட்டு மூடி அரை மணி நேரம் வேக வச்சிடலாம். கோழி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. கறி அப்படியே தனியாக பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம். கோழி வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ கறி தனியாக எலும்பு தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் பொடி மாஸுக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ சிக்கன் பொடி மாஸ் நம்ம தாளிக்க போயிடலாம். எப்படின்னு பாருங்க. ஆயில், கிராம்பு, சோம்பு, பச்சை மிளகாய், மல்லி இலை, வெங்காயம், தக்காளி போட்டுடலாம். கோழியை நம்ம கறி தனியாக பிரிக்கும் போது நல்லா அந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பிச்சு எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நம்ம கறியை பிச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு மசாலா நல்லா உள்ளே இறங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். கோழி எல்லாம் நம்ம பிச்சு எடுத்தாச்சு. இது அப்படியே நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். மிளகாய்த்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, மசாலா போட்டாச்சு. அது கூடவே கொஞ்சமாக வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். சால்ட், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அப்படியே நடுவில் நம்ம முட்டையை ஊற்றணும்.
சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான், நம்ம இறக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்படியே மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். சூப்பரான ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சம்பதுக்கு இந்த உலகத்துக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன்னாரு, சொல்லிடுங்க. இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சிருவோம். சம்பதுகான் மட்டன் குழம்பு. வாவ், சூப்பர். மட்டன் குழம்பு, ஸ்க்ரீம்டு சிக்கன். சரியான காம்பினேஷனாக இருக்குது சாப்பாட்டுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சிக்கனும் முட்டையும் நம்ம சாப்பிடும்போது தண்ணி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்க்ராம்பிள் சிக்கன் வேறு லெவல் இருந்தது. டேஸ்ட்டும் வேறு லெவல். இது பார்த்திங்கன்னா குழம்பு சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் சும்மா சைடிஷாக சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு சாதம் தான் சாப்பிட்ருக்கிறேன். அது கூட சேர்த்தும்போது இப்படி கொஞ்சம் ஸ்க்ராம்பிள் எக்கையும் சேர்த்தி ஒட்டுக்கா போட்டு இப்படியே சாப்பிடும்போது இதோ அருமையான டேஸ்ட்டு, வேறு லெவல். அதாவது ஃபுட்டில் இவ்வளோ டேஸ்ட்டான தேடி தேடி நமக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இதில் ஒரு டேஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சிக்கன் பொடிமாஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ வேணால் எங்களுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வேல்ஃபிட் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா யூடியூப் மட்டும் கிடையாதுங்க, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் மறக்காமல் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.